வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கலான்னு வந்திருக்கோம். இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில இருந்து ராஜுண்ணா வந்திருக்கிறாரு. ஸ்டார்ட் பண்ணும்போது ஜஸ்ட் வெயிட் லாஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா இப்போ ஐசிஎன் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுவோம்னு எங்களுக்கே ஐடியாவே கிடையாது. கம்ப்ளீட்டா இது ஒரு 8 மந்த்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷனு. சடனா பண்ண முடியல எங்களால. 60 நாள், 120 நாள்ல சீக்கிரம் பண்ண முடியல. எங்களுக்கு அறிவு அவ்வளோதாங்கிற மாரி ஒரு 8 மாசம் டைம் எடுத்து பண்ணோம். மக்களே, பியூரா வந்து நேச்சுரல் தான். எந்தவித டையூரிட்டிக்கும் யூஸ் பண்ண கிடையாது. தூக்கிட்டு வந்துடக்கூடாது டையூரிட்டிக் ஏதாவது டேப்லெட் யூஸ் பண்ணணுமான்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா நேச்சுரல். எங்க வேணாலும் கம்ப்ளீட்டா ப்ரூவ் பண்ண ரெடி. ஏன்னா பேப்பர் ஸ்கின் உடனே டையூரிட்டிக்னு சொல்லிடுவாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.